உமையவளின் திருமகனே, ஓம்காரப் பெருவடிவே, வேழமுகத்தவனே, விக்கினம் களைபவனே, இமையென என்னை எப்பொழுதும் காப்பவனே, ஈசனின் மைந்தனே, இணையில்லா கணபதியே. சபரிமலை வாசனின் கவசம் தனை பாடுகின்றேன், சடுதியில் வந்து காத்தருள்வாய் கணபதியே. ஹரிஹரசுதனை அன்னதான பிரபுவை அன்னை தமிழில் பாடுகின்றேன், காத்தருள்வாய் கணபதியே. குறையேதும் இல்லாமல் குலமதை வாழச் செய்பவனே, கும்பிட வருவோரின் நம்பிக்கை நாயகனே, நிறைவான வாழ்வினை நிச்சயம் நீ தருவாய், நெஞ்சமெனும் கோவிலிலே குடியிருப்பாய். திருநீறு அணிந்து திருவடி பணிந்து திக்கெட்டும் ஆழ்பவனை பக்தியுடன் பணிகின்றேன், ஐயப்பன் கவசம் தனை அனைவரும் ஏற்றிட ஆனைமுக கணபதியே, நீ எனக்கு அருள் புரிவாய். சபரிமலையினிலே சாந்த ஸ்வரூபமாய் தரிசனம் தருபவனே ஐயப்ப சுவாமியே. விரதம் இருந்து உன்னை வேண்டிடுவோரை விதியின் பிடியிலிருந்து வீட்டிடுவாய் மணிகண்டனே. கதி என்று உன்னிடத்தில் சரணடைந்தோம் நாங்கள், கருணை கொண்டு எம்மை காத்திடையா. கரம் குவித்து உன்னையே வணங்கிடுவோம், கலியுக வரதனே சுவாமியே சரணமையப்பா. கார்த்திகை பிறந்ததென்று கழிப்படைவோம் உள்ளமெல்லாம், ஊற்றெடுக்கும் பக்தியிலே பூவுலகம் நனைந்திடுமே. வேற்றுமை பாராமல் விரதங்கள் தொடங்கிடுமே, சாரதியின் மைந்தனே பந்தளராஜனே. பக்தியுடன் உன் திருவடிகளை பணிந்திடுவோம், ஏழை பங்காளனே எங்களை காத்தருள்வாய். பக்தியுடன் உன்னை நாளும் பணிந்து மலையேறி வருவோம், ஆர்ப்பரிக்கும் மலைகடலாய் சுவாமிமார்கள் வந்திடுவார். விநாயகன் எந்தன் விழிகளை காக்க, சிவனார் எந்தன் சிரசினை காக்க, முருகன் எந்தன் முன்கை காக்க, பார்வதி எந்தன் பற்களை காக்க, பிரம்மா எந்தன் பிடரியை காக்க, விஷ்ணு எந்தன் விரல்களை காக்க, ரங்கநாதன் என் ரத்தம் காக்க, காளி எங்கள் கழுத்தினை காக்க, யமனார் எந்தன் இடுப்பினை காக்க, சூரியன் எந்தன் சுடர் முகம் காக்க, சந்திரன் எந்தன் எவ்வினை காக்க, செவ்வாய் எந்தன் செவ்விதழ் காக்க, புதனார் எந்தன் புத்தியை காக்க, குரு பகவான் என் குதத்தை காக்க, சுக்கிரன் எந்தன் சுருள் முடி காக்க, சனி பகவானின் சந்ததி காக்க. முதலாம் படியில் காமம் கரையட்டும், இரண்டாம் படியில் குரோதம் விலகட்டும், மூன்றாம் படியில் லோபம் அழியட்டும், நான்காம் படியில் மோகம் அழியட்டும், ஐந்தாம் படியில் மூர்க்கம் முறியட்டும், ஆறாம் படியில் மாச்சரியம் மறையட்டும், ஏழாம் படியில் அகந்தை அகலட்டும், எட்டாம் படியில் ஏழ்மை விலகட்டும், ஒன்பதாம் படியில் ஆங்காரம் அழியட்டும், பத்தாம் படியில் பகைமை நீங்கட்டும், 11ஆம் படியில் பாவம் மறையட்டும், 12ஆம் படியில் பழிச்சொல் குறையட்டும், 13ஆம் படியில் ஆசைகள் அழியட்டும், 14ஆம் படியில் பிறவிக் கடன் தீரட்டும், 15ஆம் படியில் பித்ருதோஷம் நீங்கட்டும்,
16ஆம் படியில் ஆணவம் அழியட்டும். 17ஆம் படியில் மமதை விலகட்டும். 18ஆம் படியில் யமபயம் நீங்கட்டும். திருப்படியேறி உன்னை தரிசிக்க வருவோர்க்கு உன் திருமுகத்தை காட்டிடுவாய் ஐயப்ப சுவாமியே. வீரமணிகண்டன் என் வேதனையை விரட்டட்டும். விண்ணவரின் வேந்தன் என் விதியினை மாற்றட்டும். விஷ்ணு மோகினி பாலன் என் வெற்றிக்கே உதவட்டும். சாந்தஸ்வரூபன் எனக்கு சாந்தியை அளிக்கட்டும். சற்குணநாதன் எனக்கு சக்தியை வழங்கட்டும். நற்குணக் கொழுந்தன் எனக்கு நல்வழி காட்டட்டும். உத்தமசீலன் என் வாழ்வினை உயர்த்தட்டும். ஸ்ரீ ஐயனையப்பன் என்னை அனுதினம் காக்கட்டும். 8 திசையும் புகழும் ஈசன் மகனை நித்தமும் வணங்குகிறேன். ஐயப்பன் என்னை வாழ வைக்கட்டும். கட்டும் கட்டி வரும் ஐயப்ப பக்தர்களை அரிகரசுடன் காத்திடவே வேண்டுகிறேன். சரணமையப்பா. அதிகாலை நேரத்தில் ஐயனுக்கு அபிஷேகம் ஆராதனை நடக்கட்டும். கதி என்று வருவோர்க்கு கலியுக வரதனின் கருணையும் அருளும் கிடைக்கட்டும். பில்லாளி வீரனுக்கு விபூதியால் அபிஷேகம் சிறப்புடனே நடக்கட்டும். பம்பை நதிபாலனுக்கு பாலாபிஷேகம் பக்தியுடன் நடக்கட்டும். தெய்வ குழந்தையாய் பிறந்தவனுக்கு தேனாபிஷேகம் நடக்கட்டும். பந்தளராஜன் மைந்தனுக்கு பஞ்சாமிர்த அபிஷேகம் நடக்கட்டும். ஈசனின் மகனாம் ஐயப்பனுக்கு இளநீர் அபிஷேகம் நடக்கட்டும். சபரிமலை நாதனுக்கு சந்தனத்தால் அபிஷேகம் நடக்கட்டும். பக்தரை காக்கும் ஐயனுக்கு பன்னீரால் அபிஷேகம் நடக்கட்டும். புலிவாகனனுக்கு புனித நீரால் அபிஷேகம் நடக்கட்டும். கண்குளிரக் காணும் அடியவர்க்கு எண்ணியதெல்லாம் ஜெயமுடனே வாழ்வில் கிடைக்கட்டும். திருமதுரம் பழம் தேன் சர்க்கரையுடன் சேர்ந்த கலவையால் நிவேதனம் ஆகட்டும். நிறைவாயங்கள் நெஞ்சில் வாழும் ஐயன் ஐயப்பனுக்கு நெய்யாபிஷேகம் நடக்கட்டும். மதிய வேளையில் ஐயனுக்கு மகாபாயசம் படைத்திடுவோம். மணிகண்டன் திருவடியில் மலர்களை சாற்றி கரம் குவித்து ஐயனை நாம் வணங்கிடுவோம். ஈசன் மகனுக்கு 25 கலசங்களுடன் மதிய வேளை பூஜை செய்திடுவோம். அரவணையும் பச்சரிசி சாதமும் நிவேதனம் படைத்து ஐயப்பனை வழிபடுவோம். இரவு நேர பூஜையின் போது அப்பம் பானகம் ஐயனுக்கு படைத்திடுவோம். தீபத்தின் ஒளியில் திவ்ய தரிசனம் காட்டிடுவான். சபரிமலை ஐயப்பனின் சரண கோஷங்கள் கானகமே அதிர ஒலிக்கட்டும். பக்தருக்கு கண்ட கனவுகள் பலிக்கட்டும். மகா சங்கராந்தி நாளான தை முதல் நாளில் சபரிமலைக்கு கிழக்கே புன்னம்பலமேட்டில் மாலை வேளையில் அரிகரசுதனையன் ஆனந்த ரூபன் சபரிமலைநாதன் ஐயன் தோன்றிடுவான். ஜோதி ரூபமாய் தரிசனம் தந்து ஜாதிவத வேதம் இல்லாமல் வருபவர்க்கு ஐயப்பன் அருள் புரிவான். கோடானு கோடி சுவாமிமார்கள் சரணகோஷம் ஒலிக்க கண்டு
ஐயனே மெய் சிலிர்த்திடுவான். பிறவி பயன் பெற்றதாக யாவரும் நிறைந்த நெஞ்சுடன் நெகிழ்ந்திடுவார். விரதம் இருந்த பயனை விரும்பி பெற்றதாய் பக்தி பரவசம் அடைந்திடுவார். தேவர்களும் முனிவர்களும் சபரிமலை சாஸ்தாவுக்கு தீப ஆராதனை காட்டிடுவார். அதுவே நம் கண்களுக்கு ஜோதியாய் தெரியுதையா. ஜோதியாய் காட்சி தரும் ஐயனே சரணமையப்பா. விரதங்கள் யாவிலும் தலை சிறந்த விரதம் சபரிமலை விரதம் தானப்பா. பேசாமல் இருப்பது மௌன விரதம், உண்ணாமல் இருப்பது உண்ணாவிரதம், தூங்காமல் இருப்பது விரதமன்றோ. ஐம்புலனையும் அடக்கியாளவும் பக்தியை மனப்பூர்வமாக உணர வைப்பது ஐயன் ஐயப்பனின் விரதமே. அதிகாலை எழுந்து குளிர்ந்த நீரில் நீராடி ஐயப்பனை வணங்கி வழிபடுவோர்க்கு வளம் வருமே. காலை நேரம் விளக்கேற்றி வழிபடுவது கோரிக்கை யாவும் நிறைவேற உதவிடுமே. உண்ணும் உணவிலும் உடுத்தும் உடையிலும் எண்ணம் சிதறாமல் நெறிமுறைகள் கடைப்பிடிப்போம். நம்மை நேர்வழியில் அழைத்துச் செல்லும் சபரிமலை ஐயனின் விரதமே. ஆன்மீக இதிகாசங்கள் போதிப்பது இதைத்தானே. மண்டல விரதம் இருந்து மலையேறி வரும் பக்தர்களுக்கு மங்கள வாழ்வை தந்திடுவான் ஐயப்பனே. கன்னி மூல கணபதியாய் வந்திடுவாய். கடும் விரதம் இருப்பவரை காத்திடுவாய். காந்தமலை ஜோதியே கை கொடுப்பாய். கவலைகள் நீங்கிடவே வழிவகுப்பாய். ஹரிகரசுதனை அன்புடனே அழைக்கின்றேன். அன்னதான பிரபுவை அபயம் தர வேண்டுகிறேன். ஆறுமுகன் தம்பியே ஐயப்பனே வந்திடுவாய். ஆபத்தில் உதவிடவே மலைதன்னில் தோன்றிடுவாய். இன்பத்தமிழ்ச் சுவையாய் இனிப்பவனே ஐயப்பனே. இச்சை எனக்குள் நுழையாமல் தடுத்திடுவாய். ஈசனின் திருமகனே சரணமையப்பா. ஈடில்லா தெய்வமே நீ வரணும் ஐயப்பா. உண்மை பரம்பொருளே உலகத்தின் ஜோதியே. உயிரினங்கள் யாவிற்கும் வழிகாட்டும் மணிகண்டனே. ஊழ்வினை அழிக்க வந்த பந்தளகுமரனே. உன் திருவடியை வணங்கிடுவோம் சரணம் ஐயப்பா. எளியோர்க்கு அருள்பவனே ஏகாந்தமூர்த்தியே. எங்கள் குல தெய்வமே எருமேலி வாசனே. ஐங்கரனின் தம்பியே ஐயம் தீர்ப்பவனே. ஒப்பிலா மாமணியே ஒளிரும் திருவிளக்கே. ஓம்கார பரம்பொருளே ஓதும் மறை பொருளே. ரீங்காரம் செய்திடும் செவியோரம் உன்னாமமே. ஆங்காரம் தன்னை அழிக்க வந்த ஐயனே. ஐந்து மனைதனில் வாழும் ஐயன் ஐயனே சரணம். சிவன்மாலின் திருமகனே செய்திடுவாய் நல்லருளே. உத்திரத்தில் உதித்தவனே உன்னருளை வேண்டுகிறேன். நித்தமும் உன்னையே நினைத்திருப்பேன் நிர்மலனே. நெஞ்சமெனும் கோவிலில் உன்னை வைத்தேன் மெய்யப்பனே. சபரிமலை ஐயப்பன் கவசம் தனை மன தூய்மையுடன் படிப்பவரை கேட்பவரை மங்களமாய் வாழ்வினில் வைத்திடுவாய் ஐயப்பனே. சுவாமியே சரணமையப்பா. சாஸ்தாவே சரணமையப்பா. பொன்னு 18ஆம் படி கதிபதியே சரணம் சரணம் ஐயப்பனே.